புது உற்சாகத்துடனும் புது எதிர்பார்ப்புகள், புது தீர்மானங்கள், நம்பிக்கைகளுடனும் புதிய வருடத்துக்குள் காலடி எடுத்து வைப்போம். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் வேண்டுதலுக்கு கவனமாயிருக்கிறது. தீமை செய்கிறவர்களுக்கோ கர்த்தருடைய முகம் விரோதமாக இருக்கிறது என்று வேதாகமம் கூறுகிறது. உங்கள் அன்பு மாயமற்றதாக இருக்கட்டும். ஒருவருக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். தீமை செய்து வெற்றி பெறாமல் தீமையையும் நன்மையினால் வெல்லுங்கள். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். கடந்து போன வருடங்களில் பல தோல்விகள், ஏமாற்றங்கள், இழப்புகள், வேதனைகள் ஏற்பட்டிருக்கலாம். கடந்த காலத்தை எங்களால் மாற்றவே முடியாது. ஆனால் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் மாற்றுவதற்கு எங்களால் முடியும். புதிய வருடத்தில் பழைய பகைகளையும் வேதனைகளையும் தூசியை உதறிவிடுவது போல உதறிவிட்டு புதிய வருடத்தில் எங்கள் மனதை புதிதாக்கி மறுரூபம் அடைவோம். மற்றவர்களின் தவறுகளை மன்னிக்கவும் மறக்கவும் எங்களால் முடியுமானால் நிச்சயமாகவே எங்கள் மனம் புதிதாகிவிடும். இழந்துவிட்ட உறவுகளும் வாய்ப்புகளும் மீண்டும் எங்களை தேடி வரும். இல்லாததை நினைத்து வருந்துவதை விட்டு இருப்பதை நினைத்து நன்றி சொல்லுவோம். புதிய வருடத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நன்மைகளுக்கு நன்றி சொல்வதுடன் நன்மையானவைகளை விதைத்து நன்மையை அறுவடை செய்து கொள்ளுவோம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பருங்கள். உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணு மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. இந்த புதிய வருடத்தில் நீங்கள் நன்மையை அறுவடை செய்து கொள்வதற்கு கர்த்தர் உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணுவாராக. உங்கள் அனைவருக்கும் இனிய புதிய வருட வாழ்த்துக்கள்.